ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்களா? பார்த்தாலே தெரியுதா? பனி மழை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கா? எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. இன்றைக்கி ஸ்னோன்னு பார்த்தேன், முன்னாடியே வெதர் பார்க்குறப்ப பார்த்துருந்தேன். பட் கன்ஃபார்மாக வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. சடனாக வெளில பார்த்தோன்னே ஸ்னோ இருந்தோடனே எனக்கே ஒரே குஷி ஆகிட்டு, சரி போய் சும்மா எடுப்போன்ட்டு தான் வெளில கார் பார்க்கிங்கில் சும்மா வீடியோ எடுத்தேன். பனி மழை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது வின்டர் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னால ரொம்ப சிவியரான ஸ்னோ கிடையாது. இதில் சும்மா லைட்டாக தான். இது கீழே வந்தாலே அப்படியே கரைஞ்சி போயிடும். பனி அழகாக இருக்கா பார்க்குறதுக்கு? பனி மழை கொட்டுது பாருங்கள். நம்ம ஊரில் பனி மழைலாம் பார்க்க முடியாது. அதனால் இப்போ இங்கே எங்களுக்கும் புதுசு தானே. ஆனால் எனக்கும் கொஞ்சம் எக்ஸைட்டடாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் ஜாலியாக போயிட்டு வெளில வீடியோ எடுத்தேன். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், என்னோடய ஃபால் ட்ரிப் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா மரமும் பச்சை பசேர்னு மரம்லாம் கலர் மாறி கொட்டிடுன்னு சொன்னேன்ல. இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் வெளில தெரிஞ்சால் பாருங்கள். மரம் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இருக்கிறது தான் பச்சையாக இருக்கும். மற்ற இதெல்லாம் பார்த்திங்கன்னா மரக்குச்சி தான் இருக்கும். இனிமேல் வின்டருங்கிறதால குளிர் டைமில் மரத்தில் ஒன்றுமே இருக்காது, வெறும் குச்சி தான் இருக்கும். பனி மழை பாருங்கள். வின்டர் கொஞ்சம் பீக்கில் இருக்கப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஸ்னோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா கட்டி கட்டியாகவே இருக்கும். இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னால இது சும்மா லைட்டாக தான். இங்கே கார் பார்க்கிங்லாம் இப்படி தான். நம்ம ஊர்னா கார் ஷெட் தனித்தனியாக இருக்கும்ல, இங்கே அப்படிலாம் இல்லை. நம்ம ரோட்டில் தான் என்ன மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் ஸ்னோ கொட்டினாலும் வெளில தான் நிறுத்தியிருக்கணும். நம்ம வெளில போகிறப்ப கார்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் போகணும். ஸ்னோ கொட்டியிருந்தால் கார் மாதிரிலாம் அப்படியே இருந்தால் அப்படியெல்லாம் போகக்கூடாது. நம்ம ஃபுல்லாக டாப் டு பாட்டம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் போகணும். கொஞ்சம் பேக் சைடு போய் எடுத்தேன். பார்த்திங்களா, மரம் குச்சிலாம் அப்படியே வெறும் காஞ்சி போன குச்சி மாதிரி இருக்கும். சம்மர் ஸ்டார்ட் ஆகிறப்ப பார்த்திங்கன்னா எல்லாமே அப்படியே துளுத்து நல்லா பச்சை பசேர்னு இருக்கும். இப்போ எல்லாம் அப்படியே மரக்குச்சாக நிற்கிது பாருங்கள். நான் ஃபால் ட்ரிப் போன வீடியோ போட்டிருப்பேன், அதில் போய் பாருங்கள். மரம்லாம் இலை கொட்டுறதுக்கு முன்னாடி அப்படியே எல்லா கலர்ஸ்லாம் சூப்பராக மாறி இப்போ சுத்தமாக எல்லாம் கொட்டிடுச்சு பார்த்திங்களா. இங்கே எல்லா சீசனையும் பார்க்கலாம். நம்ம 5 சீசனும் இங்கே பார்க்கலாம். நல்லா இருக்குல்ல வீடியோ பார்க்குறதுக்கே? பனி கொட்டுறது அழகாக இருக்குது. இந்த இயரோட ஃபஸ்ட்டு ஸ்னோ இது தான். இனிமேல் கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் தான் வரும். கொஞ்சம் வின்டர் பீக் ஆனதுக்கப்புறம் தான் வரும். இது நான் கொஞ்சம் நேரம் கழித்து போய் எடுத்தேன். பார்த்திங்களா, நிறையா கொட்டியிருக்கு பாருங்க. மரத்து மேலே மரக்குச்சிலலாம் அப்படியே ஸ்னோவாக இருக்கும். இது ஸ்டார்டிங் இருந்தாலும் இந்த ஸ்னோ ரொம்ப கொஞ்சம் தான். இது கொஞ்சம் நேரத்தில் கரைஞ்சி போயிடும். அடுத்து மழை, அதனால் நம்ம காலைல எழுந்துச்சி பார்த்தா ஃபுல்லாகவே அப்படியே ஸ்னோ இருக்கிறதே தெரியாது, ஸ்னோ வந்ததே தெரியாது. இதே பீக் டைம்னு பார்த்திங்கன்னா ஸ்னோ கொட்டி அது கல் மாதிரி நல்லா கல் மாதிரி ஆகிடும். அந்த டைம்லலாம் நம்ம ஊரில் மண் கொட்டி வச்சுருப்போம்ல, மண் முட்டு மாதிரி, அந்த மாதிரி
ரோட் சைடு எல்லா இடத்துலையுமே ஸ்னோ கொட்டுச்சுன்னா உடனேவே க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்னோவெல்லாம் மண் குமிச்சு வைக்கிற மாரி ஸ்னோ குமிச்சு அது ஒரு 2 மாதம் கணக்கானாலும் அப்படியே இருக்கும். இதெல்லாம் நான் லாஸ்ட் இயரோட பீக் டைமில் எடுத்த ஸ்னோ வீடியோ. பார்த்திங்களா எவ்வளோ ஸ்னோ கொட்டினாலும் கொஞ்சம் நேரத்தில் நமக்கு ரோட் சைட்லலாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு டிராஃபிக்லாம் இல்லாத மாதிரி செட் பண்ணிவிடுவாங்க. இப்படி தான் நல்லா பீக் டைமில் ஸ்னோ வந்துச்சுன்னா ஃபுல்லாக அப்படியே எங்கே பார்த்தாலும் வெள்ளை வெள்ளையாக கொட்டி கிடக்கும். மண் முட்டு மாதிரி இங்கே அப்படியே ஸ்னோவை குமிச்சு வச்சுருப்பாங்க. அந்த ஸ்னோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி அது பாட்டுக்கு ஒரு 1 மந்த்து கூட அந்த மாதிரிலாம் ஸ்னோ அப்படியே சேர்ந்து இருக்கும். இன்னும் கொஞ்சம் பிப்ரவரிலனா இங்கே நல்லா பீக்காக இருக்கும். பார்த்திங்களா நான் மரம்லாம் சொன்னேன்னா பார்த்திங்களா இங்கே ஃபுல்லாகவே கொஞ்சம் தெரியுது பாருங்கள். அதெல்லாம் மரக்குச்சி தான் இருக்கும். அது கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இருக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் பச்சையாக இருக்கும். மற்ற மரம்லாம் வெறும் குச்சி தான் இருக்கும். இப்போ இந்த சீசன்லாம் திரும்ப மே மந்த் அப்போல்லாம் நல்லா கலராக ஸ்டார்ட் ஆகும். அவ்வளோதான் இன்றைக்கி இந்த வீடியோ. பாய்.